ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல் டாக் சாக்லேட். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா ஒரு ப்ரான் ரெசிபி தான் பார்க்க போறோம். அது எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கடாய் வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சோன்னா சோம்பு ஜீரகம் போட்டு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பச்சை வாசனை போனதுக்கப்புறம் பெரிய வெங்காயம் 2 இந்த மாதிரி மீடியம் சைஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் மிளகாத்தூள் 2 ஸ்பூன், மல்லித்தூள் வந்து 2 ஸ்பூன், அப்புறம் கரம் மசாலா 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். எல்லாமே சின்ன சின்ன ஸ்பூன் தான் மெஷர்மெண்ட். உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் போட்டுக்கோங்க. போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நான் ஒரே ஒரு தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன், அதையும் போட்டு இந்த மாதிரி நல்லா வதக்கிக்கிறேன். வதங்கினோன்னா நான் வந்து இந்த மாதிரி ப்ரான் அதில் அப்படியே போட்டுறேன். ப்ரான் வந்து நிறைய தண்ணி வரும், ஸோ தண்ணி ஊற்ற வேண்டாம். அதுக்கப்புறம் அதை அந்த சைடு வச்சுட்டு ஒரு எக் வந்து உடச்சி எடுத்துக்கிறேன். அதில் கொஞ்சம் உப்பு, மிளகு, ஜீரகம், மஞ்சள் தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது மிக்ஸ் பண்ணி இருக்கட்டும். இந்த ப்ரானில் உள்ள தண்ணி எல்லாம் நல்லா வத்தினதுக்கப்புறமா நம்ம இந்த எக்கை வந்து இதில் சென்டராக ஊற்றலாம். இந்த மாதிரி நல்லா ட்ரை ஆயிடுச்சு பாருங்க. உங்களுக்கு கிரேவியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணி இருக்கப்போ நீங்கள் எக்கை ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி எக்கை நான் இப்போ ஊற்றிட்டேன். இது வேகட்டும், நல்லா கொஞ்சம் சிம்லே வச்சிருங்க, அப்போ தான் நல்லா வேகும். இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் நீங்கள் மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எக்கும் ப்ரானும் வச்சு செம்ம காம்பினேஷன் நல்லா இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. வெந்ததுக்கப்புறம் நான் கொஞ்சம் மல்லி இலை தூவிடுறேன். அவ்வளோதான். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோட சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை.